ரிவர் ராஃப்டிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைங்க. ஸோ எங்கெங்கே இருக்குதுன்னு பார்க்கும்போது கூர்கில் இருக்குது, டாண்டேலியில் இருக்குது, ஹரித்வாரில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுருந்தேன். ஸோ மணாலி போயிருக்கும்போது டிரைவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, எதுக்குங்க அவ்வளோ தூரம் போயிட்டு நம்ம குழுலேயே இருக்குது வாங்க கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தாரு. இதோட காஸ்ட்டு, ஸோ நடுவில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவுண்டரில் அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் நம்ம டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம நேம் எழுதி சைன் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு லைஃப் ஜாக்கெட்டு, ஹெல்மெட்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம போட் ஓட்டுறவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. ஸோ நம்ம போட்டில் உட்காந்ததுக்கப்புறம் நம்ம கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க, இது பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு. இந்த பேசிக் ஃபார்மாலிட்டிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தாங்க போட்டவே எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஏரி எல்லாம் உள்ளே போகும்போது நாங்கள் வந்து 9 கிலோமீட்டர்ஸ் ரைட் பேசியிருந்தோம். இதுக்கு வந்து 45 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஷார்ட் ரைட்னா 5 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏறுற வரைக்கும் ஒன்றும் தெரியலைங்க. அந்த ஃபஸ்ட்டு ட்ராப் ஆஃப் வாட்டர் எங்கள் மேலே பட்டோன்னே அப்படியே கை காலெலாம் ஃப்ரீஸ் ஆகிடுச்சுங்க. அவ்வளவு கோல்டாக இருந்தது தண்ணி. செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. நீங்கள் குழுவில் பார்த்தீங்கன்னா நிறையா கவுண்டர்ஸ் வச்சுருப்பாங்க, ரிவர் ராஃப்டிங்னு போட்டு. ஸோ எங்கள் டிரைவர் கரெக்டாக ரிவர் ராஃப்டிங் ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்கே கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஸோ உங்கள் ஒரு கவுண்டர் இருந்தது, அவங்கக்கிட்ட வந்து நிறையா பேரம் பேசி கடைசியில் வந்து கம்மி பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு போட்டுக்கு வந்து 6 பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 4 பேர் தான் இருந்ததுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா பேரம் பேசி கம்மி பண்ணோம். ஸோ ஒரு போட் ஃபுல்லாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு 6 to 8 மெம்பர்ஸ் போகலாங்க. ஸோ அதுக்கு காஸ்டிங் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 7,000 to 7,500 வரும். எல்லாமே நீங்கள் பேரம் பேசுகிறத பொறுத்து தான் இருக்குது. அதை தவிர இந்த மாதிரி வந்து வீடியோ எடுக்கணும் ஆர் ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா போட் ஓட்டுறவருக்கு தனியாக காசு கொடுக்கணும். அவர் வந்து அரௌண்ட் 2,500 சொல்லியிருந்தார் 9 கிலோமீட்டர்ஸ் ரைடுனால. அதுக்கப்புறம் நாங்கள் பேரம் பேசி ஒரு ஆளுக்கு 300 கணக்கில் வந்து 1,200 பேசியிருந்தோம் அவர்கிட்ட. ஸோ எல்லாமே நீங்கள் ஹிந்தி தெரிஞ்சிருந்தது அப்படின்னா ரொம்பவே அட்வான்டேஜாக இருக்குங்க பேரம் பேசுறதுக்கு. கரெக்டான ரூட்ல தான் போறியா? இந்த சமயத்தில் என்ன கேப்டன் நீ கூப்பிடு. சரி, எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க கேப்டன். இப்ப நம்ம போறது தெற்க நோக்கி தாய்லாந்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ரைடு ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டோம், பையா 9 கிலோமீட்டர்ஸ்லாம் வேணாம், 5 கிலோமீட்டர்ஸ் போதும், வாட்டர் அவ்வளோ ஃப்ரீஸிங்காக இருக்குன்னு. அப்போ நீங்கள் ஆரம்பிச்சாச்சு, இதுக்கப்புறம்லாம் கம்மி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ வாட்டர் வந்து எங்கள் மேலே தெளிக்காத நேரத்தில் போட் ஓட்டுறவர் வந்து 2 துடுப்பையும் வச்சு எங்கள் மேலே தண்ணியை தெளித்து விட்டுக்கிட்டு இருந்தார். அவரோட மெயின் எய்ம் என்னென்னா நாங்கள் ஃபுல்லாக வெட் ஆகணும், ஃப்ரீஸ் ஆகணுங்கிறது தான் வந்து அவரோட எய்மாக இருந்தது. ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா? மற்ற இடத்துல ரிவர் ராஃப்டிங் வீடியோஸ் பார்க்கும்போது வந்து நாங்களே துடுப்பு போடுற மாதிரிலாம் ஆப்ஷன் இருந்தது. இங்கே வந்து அந்த ஆப்ஷன் இல்லையான்னு கேட்டதுக்கு வந்து இல்லை நாங்கள் மட்டும்தான் துடுப்பு போடுவோம், நீங்கள்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லி போட் ஓட்டுறவர் சொல்லிட்டாரு. இப்போது ஆஃப் சீசனில், அதாவது டிசம்பர் to பிப்ரவரி அந்த டைமில் வந்து 40 to 45 மினிட்ஸ் ஆகும். தண்ணியும் ரொம்ப சில்லாக இருக்கும் லாங் ரைடில் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வேறஸ் நம்ம ஏப்ரல், மே, ஜூன் அந்த ரேஞ்சில் வந்திருந்தோம் அப்படின்னா தண்ணியோட ஃப்ளோ ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து 30 மினிட்ஸில் ரைட் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதாவது லாங் ரைட் 9 கிலோமீட்டர்ஸ் ரைட் கம்ப்ளீட் பண்ணிடலாம். பட் தண்ணி வந்து இந்த அளவுக்கு சில்லாக இருக்காது, ஒரு ஃப்ரீசிங்காக இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார் அவர். போட்டை நிறுத்திட்டு வந்து நீங்கள் குதிக்கிறதுனா குதிக்கலான்னு சொன்னார். வேறு யாராவது வரீங்களான்னு கேட்டதுக்கு தண்ணி ரொம்ப சில்லாக இருக்குவா, நாங்கள் வரல அப்படின்ட்டாங்க. ஸோ நான் குதிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கும் போது அவர் நேராக வந்தார். நான் இருக்கேன், ஒன்றும் ஆகாது, குதிங்க அப்படின்னு சொன்னார். நான் பொசிஷனில் செட் ஆகிறக்குள்ளேயே அவர் வந்து தள்ளி விட்டார். உள்ளே குதிச்சோன்னே பாடி அவ்வளவு ஃப்ரீஸ் ஆகிடுச்சிங்க. ஏன்னா தண்ணி அவ்வளவு கோல்டாக இருந்தது. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. இட் வாஸ் அன் ஆசம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு. ஸோ குழுவிலே வந்து மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா தண்ணிக்குள்ளே இறங்கினது தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அவர் வந்து என்னோடய லைஃப் ஜாக்கெட் பிடிச்சி மேலே தூக்குனார். ஸோ தூக்கும்போது என்னால் காலை தூக்கி மேலே வைக்க முடியலைங்க, அவ்வளவு ஃப்ரீஸாக இருந்தது கை காலெல்லாம். பட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இந்த மாதிரி குழுலையோ இல்லை டாண்டேலி, கூர்க், ஹரித்வார் இல்லை வேறு எங்கேயாவது ரிவர் ராஃப்டிங் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் கொடுங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வில் பி பேக் வித் another வீடியோ. Until then, it's bye from Vignesh.